வெல்கம் டு சுபாஷ் IAS அகாடமி. சுபாஷ் அகாடமி யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் அதாவது மத்திய அரசு போட்டித் தேர்வுகளான ரயில்வே போட்டித் தேர்வு RRB மற்றும் ரயில்வே போலீஸ் RPF மற்றும் மத்திய போலீஸ் படைகள் CRPF CSF BSF சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமை ஒரே அட்டம்ப்டில் கிளியர் பண்ணுவதற்கு பயிற்சி வகுப்புகள் NCERT சிலபஸ் NCERT ஸ்டடி மெட்டீரியல் பற்றி சுபாஷ் அகாடமி சேனலில் டெய்லி பார்த்துட்டு இருக்கிறோம். எனவே NCERT 9 புக்கு தமிழில் பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் பிரிண்ட் ஆகிட்டு இருக்கு. இந்த மாதம் ஆகஸ்ட்டுக்குள்ளே ரிலீஸ் பண்ணுவதற்கான முயற்சிகள் நடைபெற்று வருகிறது. அதாவது கரெக்ஷன் போயிட்டு இருக்குது. அந்த NCERT தமிழ் புக் எப்படி இருக்கும் அப்படின்னா இது மாதிரி இதான் அதோட ஒரிஜினல் மாடல். ஃபுல்லாகவே ஒன் வேர்ட் டைப் மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின், பின்னாடி கீ ஆன்சர் இருக்கும். எல்லா மத்திய அரசு போட்டித் தேர்வில் நடைபெற்ற ஒரிஜினல் கொஸ்டின்ஸை அனலைஸ் பண்ணியிருக்கோம். இன்க்ளூடிங் கொஸ்டின் பேங்க் இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம ஜிகே டாபிக் பார்த்துட்டு இருக்கோம். நான் ஃபஸ்ட்டு கொஸ்டின் மட்டும் காட்டிடுறேன், லாஸ்ட்டாக மொத்தமாக கீ ஆன்சர் காட்டுறேன். நீங்கள் டெய்லி வீடியோ மட்டும் பார்க்காம டெய்லி எழுதி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கொஸ்டின் நம்பர் 55 பாருங்கள். கீழ்கண்டவற்றில் யார் பகடக் வம்சத்தை தோற்றுவித்தவர்? நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் 56 பாருங்கள். மேற்கு வங்காள மாநிலம் எந்த நாட்டுடன் மிக நீளமான எல்லையை பகிர்ந்து கொள்கிறது? நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் 57 பாருங்கள். இந்தியாவில் துத்சாகர் நீர்வீழ்ச்சி அமைந்துள்ள மாநிலம் எது? நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் 58 பாருங்கள். சேஞ்சிங் இந்தியா அதாவது மாறும் இந்தியா என்ற நூலின் ஆசிரியர் யார்? நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் 59 பாருங்கள். UE பாம்பிரி என்பவர் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் 60 பாருங்கள். இந்தியாவில் ஜோக் நீர்வீழ்ச்சி அமைந்துள்ள மாநிலம் எது? நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் 61 பாருங்கள். பின் வருவனவற்றில் தி நமசாகி என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் 62 பாருங்கள். தர்ஷன ஜாவிரி என்பவர் எந்த நடன வடிவத்திற்காக பத்மஸ்ரீ விருது பெற்றார்? நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் 63 பாருங்கள். ராஜஸ்தான் மாநிலத்தின் கலாச்சார விழாவான புஷ்கர் பெயர் அல்லது புஷ்கர் மேளா ஒரு ஆண்டில் எத்தனை முறை நடக்கும்? சரிங்களா? இது எல்லாமே இதற்கு முன்பு கேட்கப்பட்ட ஒரிஜினல் கொஸ்டின்ஸு. நீங்கள் கொஸ்டின் எப்படி கேட்குறாங்கன்னு அந்த மாடல் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா 72ல் முடியுது. இந்த சாப்டர் முடிஞ்சோடனே நான் லாஸ்ட்டாக கீ ஆன்சர் காட்டுறேன். இதுபோல் உங்களுக்கு வீடியோஸ் வேணும் அப்படின்னா சுபாஷ் அகாடமி சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு ஆள்னு கொடுத்துருங்க. இதுபோல் NCERT வினா விடைகள் டெய்லி தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நன்றி, வணக்கம்.